Hello friends, welcome to Bff Cookery. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்பவே ஹெல்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போறோம். அது என்ன ட்ரிங்க்னு பாத்தீங்கன்னா இஞ்சி கருப்பட்டி டீ தான் பார்க்க போறோம். வாங்க இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இந்த டீ பண்றதுக்கு மல்லியையும் மிளகையும் சேர்த்து நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்க போறேன். 1 கப் மல்லிக்கு 1/4 கப் வந்து மிளகு எடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம டீ போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மல்லி மிளகு பவுடர் வந்து 3 டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இஞ்சி நான் 1 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து அதோட தோலெல்லாம் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரைச்சி கூட எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த டீயில் ஆட் பண்ணுறதுக்கு இனிப்புக்காக நான் கருப்பட்டி வந்து எடுத்திருக்கேன். கருப்பட்டி வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த இஞ்சி கருப்பட்டி டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 பேருக்கு பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, நான் 4.5 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த டீ பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இந்த தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இஞ்சி மல்லிப்பொடி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மல்லி மிளகு பவுடரை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லை கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சியும் மல்லி பவுடரையும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கருப்பட்டியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கருப்பட்டி வந்து ஆட் பண்ணியாச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள் கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து பார்க்கலாம். கரெக்டாக வந்து 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. டீயும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இஞ்சி மல்லியோட ஃப்ளேவர்லாம் வந்து நல்லா இந்த டீயில் இறங்கிடுச்சு. நல்லா கொதிச்சோடனே இந்த இஞ்சி மல்லியோட ஃப்ளேவர்லாம் கருப்பட்டியோட சேரும் போது ஸ்மெல்லே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டீ வந்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு டீயை எடுத்துகிட்டேன். இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த டீ வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ரொம்பவே ஹெல்தியான டீ. சளி இருமல்லாம் இருக்கிறவங்க வந்து ரெகுலராக வந்து இந்த டீ குடித்தா சீக்கிரமாக வந்து சரியாயிரும். அது மட்டும் இல்லை, தொண்டை கரகரப்புக்கு வந்து இந்த டீ வந்து பெஸ்ட் ஆப்ஷன். இந்த ஹெல்தியான ட்ரிங்கை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு குடிங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஈட் ஹெல்த்தி, ஸ்டே ஹெல்த்தி. டாடா பாய்.